கர்த்தாவே, இந்த காலை பொழுதிலும் கூட சுவாமி, உம்மை தேடி வந்திருக்கும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. பேர் பேராக தொட்டு ஆசீர்வதியும் ராஜா. நல்ல பரிசுத்த ஆவியானவர் அவர்களை செம்மையான பாதையிலே நடத்துவீராக சுவாமி. அவர்கள் வாழ்க்கையில எந்த இடத்திலும் பொய்க்கு அவர்கள் ஏமாறாதபடி நீர் காத்து கொள்ளும் ஆண்டவரே. ராஜா, எந்த இடத்திலும் அவர்கள் பொய் சாட்சியாக நிற்காதபடிக்கு அவர்களை தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. எந்த வாயிலும் பொய் வராதபடிக்கு அவர்களெல்லாம் நீர் காவல் வையும் ஆண்டவரே. ராஜா, நீர் விரும்புகிற வாழ்க்கையை நாங்கள் வாழும்படிக்கு, உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளே நாங்கள் அடங்கி இருக்கும்படிக்கு, மெய்யான தேவனாகிய உமக்காக வைராக்கியமாய் நிற்கும்படிக்கு, நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் எங்களை காத்து கொள்ளும்படிக்கு, என் தேவ ஆவியானவர் தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமாய் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.